வணக்கம். குட் ஆஃப்டர்நூன் டு ஆல். நான் யூடியூப்பில் வந்திருக்கணும்னா என்னோட சில ஃப்ரெண்ட்ஸ் செமஸ்டர் நடக்குமா, திருப்பியும் லாக்டவுன் பண்ணுவாங்களா, காலேஜஸ் எப்போ ஓப்பன் ஆகும்னு கேட்குறீங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், செமஸ்டர் பொறுத்த வரையும் நம்ம மதிப்புக்குரிய அன்பழகன் ஐயா நியூஸில் என்ன சொன்னார்னா, விரைவில் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா சிஎம் சார்கிட்ட கலந்து பேசிக்கிட்டு தான் அறிவிக்க முடியும்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா கேசஸ் நேற்று ஒரு நாளைக்கு மொத்தம் 1974 கேசஸ் ஆகிருக்கு. சென்னையில் மொத்தம் 4015 கேசஸ் ஆகிருக்கு. டோட்டலாக பார்த்தோன்னா 44,661 கேசஸ் இருக்குது. இந்தியா லெவலில் பார்த்தா 3 லட்சம் கேசஸ். அதில் ஒருத்தவங்க கேசஸ் ரெக்கவரி ஆகி வீட்டுக்கு போயிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அனலைஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க. இந்த பக்கம் மகாராஷ்டிரா சைடெல்லாம் எக்ஸாம்ஸ் கேன்சல் பண்ணியிருக்காங்க. மும்பை மகாராஷ்டிரா சைடெல்லாம் அங்கெல்லாம் டிசீஸ் ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிட்டுருக்கு. அதனால் எக்ஸாம்ஸ் கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அரியர்ஸ் பேப்பர்ஸு 1 or 2 அரியர்ஸ் கிளியர் பண்ணி கூட தரோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த சைடு பெங்களூர் சைடில் பார்த்தா காலேஜஸ் செமஸ்டர்ஸு எக்ஸாம்ஸ் நடக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, எக்ஸாம்ஸ்க்கு நடத்தாதீங்க, எங்களுக்கு கேன்சல் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் பல காலேஜஸில் நிறைய பேர் குவாரண்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கெல்லாம் வாஷ் பண்ணி சானிடைஸ் எல்லாம் அடிச்சுட்டு அப்புறமா நம்மளை செக்கப் பண்ணிவிட்டு எடுத்துகிறது சாத்தியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு எக்ஸாம்ஸ் நடக்காமல் ஃபஸ்ட் இயர் தேர்ட் இயர் 3 பேருக்கும் எக்ஸாம்ஸ் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் பல ப்ராப்ளங்கள் இருக்குது. அது கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும். அதனால் நடத்துறதுக்கு ஃபைனல் இயருக்கு நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் டவுட்டு தான். ஆனால் சொல்ல முடியாது. நம்ம அன்பழகன் ஐயா அவர் ஆலோசி பண்ணிவிட்டு விரைவில் நியூஸில் சொல்லுவார். அப்படி சொன்னாங்கன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இல்லைனா நீங்களே பாலிமார்க் நியூஸ் பாருங்க, உங்களுக்கே தெரிஞ்சுப்பீங்க. அதுக்குன்னு படிக்காமல் இருக்காதீங்க, வீட்டில் தான் இருப்பீங்க. நான் சின்ன ரெக்வெஸ்ட் நம்ம கவர்மெண்ட்டுக்கு, நான் ஒரு 5 மாதமாக செமஸ்டருக்கு காலேஜ் லீவ், குவாரண்டைன் இதெல்லாம் லீவுலாம் இருக்கிறனால, கொரோனா லீவுலாம் இருக்கிறனால எல்லோரும் வீட்டில் இருக்கிறாங்க. சீக்கிரமாக எக்ஸாம்ஸ்க்கு நடக்குமா நடக்காத ஏதாவது அறிவிச்சா சார், ஏதாவது படிப்பாங்க நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஏதாவது அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. தயவு செஞ்சு விரைவில் அறிவிச்சுங்க. அப்புறமா லாக்டவுன் பற்றி கேட்டிருந்தீங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிஎம் சார் மதிப்புக்குரிய எடப்பாடி ஐயா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, லாக்டவுன் பற்றி நாங்கள் எதுவுமே பேசலை. அவர் பேர் யூஸ் பண்ணி யாரோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறாங்களாம். அவங்க நம்ம சிஎம் சார் பாலிமார்க் நியூஸ்லேயோ சன் டிவி நியூஸ்லேயோ சொல்கிற வரையும், அவரோட வெப்சைட்லேருந்து மெசேஜ் வர வரையும் யாரும் தயவு செஞ்சு லாக்டவுன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அவர் சொல்லுவார். அப்போது அவர் எப்போ சொல்கிறாரோ அப்போது தான் திருப்பியும் லாக்டவுன் நடக்குமா நடக்காதான்னு அவர் தான் சொல்லணும். அவர் விரைவில் என்னன்னு அவர் சைடில் இருக்கிற மெசேஜஸ் எல்லாம் பார்த்துட்டு அவர் உங்களுக்கு அறிவிப்பார். ஏதாவது எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நானும் மெசேஜ் சொல்கிறேன். தயவு செஞ்சு வீட்டில் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பி சேஃபாக இருங்க. தனித்திருப்போம் இனித்திருப்போம். இந்த கொரோனாலேருந்து மீண்டும் சீக்கிரமாக நம்ம எப்படி இருப்போமோ வருவோம், படிப்போம். தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரையும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். 4 மாதமும் புக் எடுக்காமல் எடுத்தால் படிக்க முடியாது. என்னாலையும் நேற்று முடிஞ்ச வரையும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் புக்கு எடுத்தேன். ஆனால் என்னால் சீக்கிரமாக படிக்க முடியல. ரொம்ப பெயின் ஆகிடுச்சு, தலைவலி ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுச்சு. அதனால் இதுக்கப்புறம் என்னால் முடிஞ்சது பண்ணலான்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. பி சேஃபாக இருங்க. டேக் கேர். பாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பாய்.